ஹலோ குட்டிங்களே, வாங்க. இன்றைய கதையின் தலைப்பு உழைப்பே வியர்ப்பு. நம்ம எல்லாருமே எறும்பை பார்த்துருப்போம். தரையிலையும் சோற்றின் மேலேயும் அப்படியே ஊர்ந்து போயிட்டே இருக்கும். அந்த எறும்புக்கு ஒரு பறவை நண்பர் இருந்தார். அவர் ஒரு முறை வந்து பார்த்து கேட்டார், இப்படி சதா சர்வ காலமாக உழைச்சிக்கிட்டே இருக்கீங்களே, வாங்க கொஞ்சம் வெளியில் போய் ஊர் சுற்றி விட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த எறும்பெல்லாம் சொல்லித்தான், அடுத்து வரப்போகிறது மழைக்காலம், அதனால் பொருளெல்லாம் இப்போயே சேமித்து வைக்கணும், சதா சர்வ காலமும் கடின உழைப்பு தேவை அப்படின்னு சொல்லிட்டு எறும்பெல்லாம் உழைக்கப்படுத்தான். வாழ தெரிஞ்ச இவங்களுக்கு சந்தோஷமாக இருக்க தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பறவை பறந்து போயிட்டான். கொஞ்ச நாள்லேயே மழைக்காலம் ஆரம்பிச்சிட்டான். இந்த பறவையால் உணவுக்கோசரம் வெளியில் பறந்து போக முடியல. அப்படியே கஷ்டப்பட்டு பறந்து போனாலும் உணவு கிடைக்கல. ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, பறவை பட்டினி. சட்டுன்னு அதுக்கு எறும்போட ஞாபகம் வரவே எறும்புக்கிட்ட பறந்து ஓடி போய் கேட்டுதான், நான் 2 நாளாக பட்டினி, எனக்கு சாப்பிட ஏதாவது கூட அப்படின்னு தான். சரின்னு உடனேயே எறும்பு சாப்பிட கொடுத்துதான். பறவை வயிறு முழுக்க சாப்பிட்டதுக்கப்புறம் எறும்பு சொல்லித்தான், இப்போ புரிஞ்சுதா, நம்ம சதா சர்வ காலமும் கடின உழைச்சு சேமித்து வச்சோன்னா அது நம்மளுக்கும் நல்லது, அடுத்தவங்களுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லித்தான். எல்லாம் புரிஞ்ச மாதிரி பறவையும் தலையை ஆட்டிட்டு பறந்து ஓடி போச்சான். இதுலேருந்து என்ன தெரியுது? உழைத்தால் நமக்கும் நல்லது, அடுத்தவங்களுக்கு நல்லது. உழைப்பு, சேமிப்பு, உயர்வு. வாழ்க வளமுடன். என்ன குட்டீஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கா? ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அடுத்த கதையில் சந்திப்போம்.